ஹாய் எவ்ரிவான், இன்றைக்கி வாங்க கத்திரிக்காய் மோஜு ஸ்ரீலங்கன் ஸ்டைலில் செய்கிறது அப்படின்னு பார்ப்போம். இது சிங்கிள் ஸ்பெஷல் ரெசிபி உண்டு. வாங்க நான் உங்களுக்கு எப்படி செய்கிறேன்னு சொல்லி காட்டுறேன். ஓகே, நான் இப்போ 2 கத்திரிக்காய் எடுத்துருக்கேன். இதே சைஸுக்கு கட் பண்ணிக்கொள்ளுங்க. கட் பண்ணி நீங்கள் உப்பு மஞ்சத்தூள் போட்டு பொரிச்செடுக்கணும். தேவையான பொருட்கள்: வெங்காயம், பச்சை மிளகாய், அப்புறம் கருவேப்பிலை, தக்காளி ஒரு ஆஃப் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. அப்புறம் உள்ளி அப்படி சாப்ஸ் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இப்போ நீங்கள் உப்பு மஞ்சத்தூள் போட்டு பிரட்டிட்டு தேவையான அளவு எண்ணெய் விட்டு பொரிச்சு கொள்ளுங்க. பொரித்து அது ஒரு டிஷ்ஷில் போட்டு வச்சுட்டு அதே எண்ணெயில் பச்சை மிளகாய் ஒரு 5 எடுத்து பொரித்து வச்சுக்கொள்ளுங்க. அதே இதுக்குள்ளே வெங்காயத்தையும் இப்படி வதக்கி போட்டு வச்சுக்கொள்ளுங்க. எல்லாத்தையும் வதக்கி நீங்கள் ஒரு டிஷ்ஷில் ஒரு இதாக போட்டு வையுங்க, நல்ல எண்ணெயை வடிச்சிட்டு. நான் இப்போ நெத்திலி கருவாடு, அது கொஞ்சம் ஒரு 10 நெத்திலி கருவாடு, அதையும் பொரித்து எடுத்துக்கொள்ளுங்க. எல்லாத்தையும் செப்பரேட்டாக எடுத்து வச்சுட்டு அதே தாச்சியில் கொஞ்சமாக வெண்ணெய் மிஞ்சினா அதுலேயே உள்ளி, வெங்காயம், கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய் சின்ன கட் பண்ணி போட்டுட்டு தக்காளியும் போட்டுட்டு வதக்குங்க. நல்லா வதங்கி நல்லா கொஞ்சம் மேஷ் ஆகி வரட்டும். நீங்கள் தேவையான அளவு உப்புத்தூள், மிளகாத்தூள் எல்லாம் போட்டு கொஞ்சம் கெச்சப் லைட்டாக கெச்சப் போட்டுக்கொள்ளுங்க. அப்புறம் தேவையான ஒரு பிஞ்ச் அளவு சுகர் சேர்த்துக்கொள்ளுங்க. ஏன்னா இதுக்கு அதான் டேஸ்ட் கொடுக்கும். இது ஸ்ரீலங்காவில் ஃபங்க்ஷனில் எல்லாருமே இது கட்டாயம் இருக்கிற ஒரு ஃபுட் உண்டு. கத்திரிக்காய் பிரட்டல், கத்திரிக்காய் சிங்கிள்ஸ் மோஜுன்னு சொல்லுவேன். தூளும் லைட்டாக ஒரு டேபிள் ஸ்பூன் தூளும் போட்டு நல்லா பிரட்டிக்கொள்ளுங்க. நல்லா வடிவாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கொள்ளுங்க. பார்த்திங்களா, நல்ல இதாக வந்திருக்கு. இது தவிர வேறு ஒன்றும் இதுக்கு போட தேவையில்லை. லைட்டாக கெச்சப், லைட்டாக ஒரு டேபிள் ஸ்பூன் சீனி போடுங்க. போட்டுட்டு டேஸ்ட்டை பாருங்கள். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கொள்ளுங்க. இது சிக்கன் கறி, மட்டன் கறி எல்லாத்துக்குமே டேஸ்டியாக இருக்கும். இந்த கத்திரிக்காய் மோஜு ஸ்ரீலங்கன் ரெசிபி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கட்டாயம் வீட்டில் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.